இதானா வா ட்ரெஸ்ஸே போடாம இருக்கு. இன்னொரு மீன் மீன் விட பை வாங்க கையில மீன் வச்சு போட்டு அங்கே லேடிஸ் லேடிஸ் பக்கத்தில் பார்த்து போங்க. அப்படியே போலாமா என்ன போலாமா சொல்லமா மீன் நின்று போகுது. அவங்களாம் இங்கிருந்து போயிட்டாங்க. இப்போ சர்க்கஸ் துப்பாக்கிலாம் பழைய ஆளுங்க. ஆமா பழைய பிடிஎஸ் இப்பதான் போய் ஒரு 5-6 மாசத்துக்கு ஆகுது. அவங்க வெளியில எடுத்து போறாங்க. இப்போ ஓகே பயப்படுங்க. தள்ளிப்படி மேல அடிக்கா. பையப்பீங்க அவ்வளவுதான் உள்ள அவ்வளவுதான். 1 வாரம் இங்கதான் எங்களுக்கு. 1 வாரம் அங்க 1 வாரம் இங்க. 1 வாரம் இங்க 2 வாரம் அங்க. எத்தனை மீன் நீங்க? என்ன மீன்? 6 நம்புதானா? அலையமா எங்க போயிடுச்சுப்பா மீனா? அவன் கொடுத்தாமிச்சிட்டேன். ஆனா ஆள் இங்கதான் இருக்கு. இந்த மீன் இங்க இருக்கு. சீக்கிரமா அந்த இது மீன் அனுப்பு. கொட்டவன் நிக்குது அப்படியே பெண்டிங்க நிக்கிறா. அண்ணன் நிக்குது ஒரு வேலையாவது மீன் கம்மியா கொஞ்ச நேரம் மீன் நிறைய இருக்கு. நிக்கிறாங்க ஆள் எதிரில் கொடுப்பாங்கப்பா. காசு வைக்கல
அவ்வளவுதான். என்ன பண்ணுங்க அடி இங்க இருக்கு. எத்தனை பாரு இருக்காரு? 4 பாரு. திருப்பி போடுங்க, அதே திருப்பி போடுங்க. உடனே போட முடியாது, வைங்க கீழே 40 விடுங்க. இது என்ன பண்ணணும்? என்ன பண்ணுவோம் அதுதான் பண்ணணும். சும்மா எல்லாம் அனுப்பக்கூடாது, புரியுதா? இப்படிலாம் வேலை செஞ்சா என்ன சொல்லுவாங்க பேருக்கு? சோம்பேறி சொல்லுவாங்க. இதை வச்சு கூட பேர்லாம் சோம்பேறி. 2 பேர் போடுறீங்களா? 2 பேர் தானே? இது வரைக்கும் காலையில் வந்து ஷேரே கிடையாது, உங்களுக்கு தான் ஷேர் பண்றேன். போடலாம். நான் எப்படி அங்கதான் மட்டும் கரெக்டா ஓடிட்டு இருக்கேன். இல்லம்மா இல்ல விட வாங்கி போயிடுதா? யாரெல்லாம் கிடையாது, யாருக்கும் விட மாட்டேன். அது எப்படி விட்டுடுவான்? ஏமா ஏன் கஷ்டமே நான் எட்டுன்னு போகும்போது நோட்டு விட்டுலாம் விட மாட்டேன். எனக்கு யார் யாருக்கு விட்டுனு உன்னையே அனுப்பேன், திருப்பி உன்னையும் திருப்பி அனுப்புறேன் முடியும் அப்படின்ட்டு அவங்க விட்டுருவேன். அப்படி எப்படிங்கண்ணா என்ன அப்படின்னா ரெடி பண்ணி தலையை வேலை போட்டுருவா. நல்லா போட்டுறேங்க, அதான் இல்லை என்ன பண்ணலாம்.